ஹோண்டா சிட்டி ஜென் 5 மாடல். ஸோ ஊட்டியிலேருந்து வந்திருக்கு வண்டி. பார்த்திங்கன்னா வண்டியில் பார்த்திங்கன்னா என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு பார்த்திங்கன்னா, ஸோ இப்போ என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு பார்த்திங்கன்னா, டோர் ஃபுல்லாக ரேட்லிங் நாய்ஸ் ஆகுதுன்னு சொல்லி கஸ்டமர் சொல்லியிருக்காரு. கம்ப்ளீட்டாக டோரில் பார்த்திங்கன்னா ஈவன் சாங்ஸ் போடாதப்பையும் கூட டோர் ஃபுல்லாக ரேட்லிங் நாய்ஸ் ஆகுது வண்டி ஃபுல்லாகவே அப்படின்னு கஸ்டமர் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிக்கியோட இந்த பேடில் இருந்து சவுண்டு வருதுங்கிறாரு. டிக்கி மேலே இருக்க இந்த பேடில் இருந்து சவுண்டு வருது, பயங்கரமாக ரேட்லிங் ஆகுது, ஈவன் சாங்ஸ் எதுவுமே கேட்காதப்போ கூட நார்மல் டிரைவிங்லேயே ரேட்லிங் நாய்ஸ் கேட்குதுங்கிறாரு கஸ்டமர் சொல்லியிருக்காரு. அண்டு பானட்லேயும் இஷ்யூ இருக்குது. பானட்லேயும் பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் பர்டிகுலர் இந்த லைனில் வந்து ஃபுல்லாகவே வந்து ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அது அங்கேருந்து நாய்ஸ் வருதுங்கிறார். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை கம்ப்ளீட்டாக பிரிச்சுட்டு கம்ப்ளீட்டாக டேம்பிங் பண்ண போகிறோம். நம்ம இதில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது வந்து 3 லேயர் டேம்பிங். இது வரைக்கும் நம்ம 2 லேயர் டேம்பிங் தான் பண்ணியிருப்போம் டாக்டர் ஆர்டெக்ஸில். பட் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது வந்து 3 லேயர் டேம்பிங் பண்ண போகிறோம். ஸோ அது என்னென்ன மெட்டீரியல் என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். டாக்டர் ஆர்டெக்ஸில் நம்ம பண்ணுறோம். சிட்டியோட இப்போ ஃபஸ்ட்டு டோரு நம்ம இப்போ கழட்டுறோம். இது பார்த்திங்கன்னா இன்னும் டேம்ப் எதுவும் பண்ணாதுக்கு முன்னாடி. ஸோ இது எல்லாமே ஆஃப்டர் டேம்பிங் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சிட்டி ஜென் 5. இப்போ பேக் சைட் கஸ்டமர் வந்து இந்த பேனலில் வந்து ஃபுல்லாக வைப்ரேஷன் இருக்குதுன்னு சொல்லியிருந்தார் ஆல்ரெடி. ஸோ இப்போ பாருங்கள், இந்த 2 சைடுமே வந்து இதில் வந்து ஏர் பேக் வரும். சிட்டியில் பார்த்திங்கன்னா இதுதான் ஏர் பேக் ஆக்சுவலி. இங்கே பாருங்கள், பேக் சைடு 2மே வரும். ஸோ ப்ராப்பரான டூல் வச்சு ப்ராப்பராக கழட்டணும். ஸோ இது வந்து ஈஸி கிடையாது. சென்சார் கொஞ்சம் மிஸ் ஆச்சுனாலும் ஏர்பேக் சென்சார் எரர் வரும், இல்லாட்டினா ஏர்பேக் ஓப்பன் ஆக கூட சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் ப்ராப்பரான டூல் அண்ட் பக்கா ப்ரொஃபஷ்னல் பீப்புள் வச்சு தான் கழட்டணும். ஸோ இது எங்கேயும் வெளிஷன்ஸ் அண்ட் டூல்ஸ் வச்சு நம்ம இப்போ பண்ண போகிறோம். ஸோ இந்த பேட் அப்படியே கம்ப்ளீட்டாக கழட்டி நம்ம டேம்ப் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம கம்ப்ளீட்டாக இப்போ ரிமூவ் பண்ணிட்டோம் அந்த பேடையை. ஸோ இந்த பேட் ஃபுல்லாகவே இப்போ வந்து ஸோ இது பாருங்கள், இது ஃபுல்லாகவே நம்ம டேம்ப் பண்ண போகிறோம் கம்ப்ளீட்டாக. இது ஃபுல்லாக டேம்ப் பண்ண போகிறோம். இந்த பேட் பின்னாடி நம்ம வந்து ஃபோம் பண்ண போகிறோம். இந்த பேட் பின்னாடி பார்த்திங்கன்னா டாக்டர் ஆர்டெக்ஸோட ஃபோம் ஷீட்ஸ் வந்து எல்லாமே நம்ம இதில் இன்ஸ்டால் பண்ண போகிறோம். ஸோ பார்த்திங்கன்னா இந்த வண்டியில் பார்த்திங்கன்னா டாக்டர் ஆர்டெக்ஸோட கோல்டு ஹெச்டி, டாக்டர் ஆர்டெக்ஸோட இரிடியம் மீடியம் சீரியஸ் அண்டு டாக்டர் ஆர்டெக்ஸோட லேஸ். ஸோ இந்த 3 மெட்டீரியலும் நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு அதை ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நம்ம எப்படி பண்ணியிருக்கோன்னு காமிக்கிறேன். பேக் சீட்டுக்கு மேலே வர பேடு. ஸோ இதில் வந்து நம்ம டாக்டர் ஆர்டெக்ஸோட லேஸ் ப்ராடக்ட், ஃபோம் ப்ராடக்ட் வந்து இப்போ இதில் இன்ஸ்டால் பண்ண போகிறோம், இந்த பேட் ஃபுல்லாக. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம இந்த சீட்டுக்கு பின்னாடி வர பேட்ஸ் எல்லாமே பண்ணிட்டோம். ஸோ இதுதான் இந்த டாக்டர் ஆர்டெக்ஸோட ஃபோம் ஷீட்டு, லேஸ் பிராண்டு. இதில் பாருங்கள், பிளாஸ்டிக் பேட்ஸ் பாருங்கள், எல்லாமே பாருங்கள் ஃபோம் கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்கோம். சரி, நம்ம கம்ப்ளீட்டாக இப்போ பண்ணிட்டோம்.